அபி இங்க பாரு, தோக்கிறது தப்பு இல்ல, ஆனா முயற்சியே பண்ணாம தோல்வியை ஏத்துக்கிறது தான் தப்பு. வாழ்க்கையில ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அபி. என்னன்னா, உன் கனவுன்றது எப்பயுமே உன்னோடது மட்டும்தான். சில பேர் இருப்பாங்க உன் கனவை பார்த்து சிரிப்பாங்க. நீ அவங்கள பார்த்து சிரிச்சிடு. அவங்களால உன் கனவை உன்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. அதே மாதிரி சில பேர் இருப்பாங்க உன் கனவை புரிஞ்சுக்கிட்டு உன்னை மதிக்கிறவங்க, உனக்கு சப்போர்ட் பண்றவங்க. அவங்கள எப்பயுமே உன் மனசுக்கு பக்கத்துல வச்சுக்கணும். வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கும். எந்த கஷ்டமும் நிலைக்காது. ஆனா எந்த கஷ்டத்திலையும் எந்த காரணத்துக்காகவும் உன் கனவு மட்டும் விட்டுறாத. ஏன் தெரியுமா? நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு நம்ம கையில இருக்கிற ஒரே ஆயுதம் நம்ம கனவு தான். உன் கனவு நிறைவேறினதுக்கு உன்னோட நம்பிக்கை தான் காரணம்.